உங்கள் ஜேகே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்திங்க அப்படின்னா ஒரு அன்பாக்சிங் பண்ண போகிறோம். எதுன்னு பார்த்திங்க அப்படின்னா கவரெல்லாம் பிரிச்சுட்டேன், அதெல்லாம் இப்போ கண்டுக்காதீங்க. நான் 2 புக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா வாங்கியிருந்தேன், எதுன்னு காமிக்கிறேன். ஸோ 2 புக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் அமேசான்லேருந்து வாங்கியிருந்தேன். ஸோ ஒன்று பார்த்திங்க அப்படின்னா த டைம் மிஷின் அப்படின்னு, இது தாங்க இந்த புக்கு. ஸோ வாங்கியிருந்தேன். அண்ட் இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா ஷெர்லாக் ஹோம்ஸ் இதை பற்றி வாங்கியிருந்தேன். ஸோ நான் புக் ரீடிங் எடுத்தாங்க ஃபஸ்ட் டைமு ஸ்டார்ட் பண்ண போகிறேங்க 2 புக்கையும். ரிவ்யூ வீடியோ வேணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் போலோ போடுறேன், அதை மறக்காமல் ஓட் பண்ணிவிடுங்க. ஓகேங்க, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அண்ட் சீக்கிரமே ஒரு ஸ்டாப் மிஷன் வீடியோ வருது. நீங்கள் பாய், நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.